இருமல் மருந்து உட்கொண்ட 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் ஜெய்ப்பூரை தளமாக கொண்ட கேசன்ஸ் ஃபார்மா தயாரித்த 19 மருந்துகளுக்கு ராஜஸ்தான் அரசு தடை விதித்துள்ளது. மத்திய பிரதேசின் சிந்த்வாரா மாவட்டத்தில் 9 குழந்தைகளும், ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் 3 குழந்தைகளும் குறிப்பிட்ட வகை இருமல் மருந்து சாப்பிட்டதால் உயிரிழந்ததாக புகார் எழுந்தது. இது குறித்த விசாரணையில் கேசன்ஸ் ஃபார்மா தயாரித்த இருமல் சிறப்பின் தரத்தை நிர்ணயிப்பதில் முறைகேடு நடைபெற்றிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் எதிரொலியாக மருந்து கட்டுப்பாட்டாளர் ராஜாராம் சர்மாவை ராஜஸ்தான் அரசு சஸ்பெண்ட் செய்துள்ளது.